ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து குக்கிங் வீடியோ எதுவும் பார்க்க போகிறது கிடையாது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் இன்றைக்கி என்னுடைய மிக்சியை எப்படி க்ளீன் பண்ண போகிறேங்கிறது தான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். இந்த மிக்சி பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி ஒரு 1 மந்த்தாவது ஆகுது. ஸ்டவ்வுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்ப எண்ணெய் பிசுக்காகவும் இருக்குது. ஒயிட் கலரில் இருக்கிறதுனால ரொம்ப பார்க்க அசிங்கமாக இருக்குது. பாருங்கள், இந்த சட்னிலாம் அரைச்சி மசாலாலாம் அரைக்கும் போது சுற்றிலும் வந்து அது பட்டு ரொம்ப அசிங்கமாக தெரியுது. இதை நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம், என்னென்ன பொருளை வச்சு நான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இப்படி ரொம்ப அழுக்கு படிஞ்ச மிக்சியை ஒரு 80-90% அளவுக்கு எப்படி க்ளீன் பண்ணி புதுசு மாதிரி ஆக்கலாங்கிறத நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லையுமே ஆப்போ சோடா வச்சுருப்போம், அதாவது பேக்கிங் சோடாங்க. அதை நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். நம்ம வீட்டில் என்ன பேஸ்ட்டு யூஸ் பண்ணுறோமோ அந்த பேஸ்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வினிகர் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 மூடி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் இல்லைன்னா நீங்கள் லெமன் சேர்த்துக்கலாம். வினிகர் ஊற்றுனதுமே நல்லா நுரைச்சிக்கிட்டு வரும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அழுக்கு ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா ஒரு லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. கம்மியாக இருந்ததுன்னா பாதி லெமனே போதுமானது. இப்போ இந்த மிக்ஸ் பண்ணதை எடுத்து மிக்ஸி சைடில் அழுக்கு எங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த சைடு ரொம்ப அதிகமாக படுற மாதிரியும், மற்றபடி சுற்றிலும் எல்லா சைடும் படுற மாதிரியும் நீங்கள் ஃபஸ்ட்டு தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வேஸ்ட்டு ப்ரஷ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதால் எல்லா பக்கமும் தடவி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் நல்லா தடவி விட்டதுக்கப்புறம் ஒரு ஹேர் பின்னு இல்லை நைஃபோட எட்ஜால் இந்த இடுக்கில் இருக்கிற அழுக்கெல்லாம் இந்தமாரி நீங்கள் சுரண்டி விட்டுட்டிங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணினதுக்கப்புறம் இது ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நீங்கள் ஸ்க்ரப்பால் நல்லா எல்லா சைடும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. எந்தெந்த சைடெல்லாம் ரொம்ப எண்ணெய் பிசுக்கு இருக்குதோ அந்த சைடு நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். ரொம்ப அழுக்கு ரொம்ப ஹெவியாக இருந்ததுன்னா, விடாத மாதிரி இருந்ததுன்னா இந்த சில்வர் ஸ்க்ரப்பால் எடுத்து நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. என்னோடய மிக்ஸி வந்து அந்தளவுக்கு ரொம்ப அழுக்கு இல்லை, அதனால் நார்மல் ஸ்க்ரப்பாலே நான் வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். இந்த இடுக்கு சைடெல்லாம் வந்து நீங்கள் ப்ரெஷ்ஷால் தேய்ச்சா தான் நல்லா ஈஸியாக வரும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் நாம் வந்து ஒரு ஈர துணியால் தான் கண்டிப்பாக நம்ம மிக்ஸியை துடைக்கணும். நான் துடைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா துடைச்சிட்டேன். இந்த இடுக்கில் இருக்கிற அழுக்கை வந்து நம்ம எப்படி எடுக்கலான்னா, அந்த ஈர துணியை வந்து உள் சைடு கொஞ்சம் உள்ளே அழுத்திட்டு சுற்றின மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உள்ளே ஒட்டிகிட்டு இருக்கிற அழுக்கு கூட வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சுற்றுனீங்கன்னா 1க்கு 2 தடவை சுற்றுனீங்கன்னா ஒட்டிகிட்டு இருக்கிற அழுக்கெல்லாம் வந்துடும். நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் ஆகுது நீங்கள் ஈர துணியால் திருப்பி நனைச்சி தொடச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் லிக்யூடோ இல்லை சோப்பு போட்டோ வாஷ் பண்ணுறதோட நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி இடுக்குலேயும் இந்த கிளாத்தால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அழுக்கும் வந்துடும். இந்த மாதிரி ஈர துணியால் தொடச்சதுக்கு அப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒரு காட்டன் டவலால் நீங்கள் மிக்ஸியை தொடச்சி எடுத்துக்கோங்க. இது தொடச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இதை ஒரு அரை மணி நேரத்துக்கு நீங்கள் நல்ல வெயில் இருந்ததுன்னா வெயிலில் வச்சு எடுங்க. அப்படி இல்லைன்னா ஃபேன் காற்றுல நல்லா உலர விட்டுடுங்க. ஒட்டிட்டு இருக்கிற ஈரமும் காஞ்சிரும். பாருங்கள், க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குதுன்னு. 100% நான் வந்து க்ளீன் ஆகும்னு சொல்ல மாட்டேன். ஒரு 80-90% நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.